வெல்கம் டு மை சேனல் ஈஸி டேஸ்டி ரெசிபிஸ். இன்றைக்கான ரெசிபியை பார்க்கலாமா? இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் பார்க்க போகிறோம். பொட்டேட்டோவை வச்சு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: கொஞ்சம் கடல மாவு, கொஞ்சம் எண்ணெய், உப்பு, சீரகத்தூள், மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, சாட் மசாலா, கரம் மசாலா, ட்ரை மேங்கோ பவுடர், ப்ரெட், ஸ்லைஸ் ப்ரெட்டை துண்டு துண்டாக்கி மிக்சியில் பொடி பண்ணது, வேக வச்சு தோல் எடுத்த உருளைக்கிழங்கு, மைதா மாவு கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதில் எல்லாமே போட்டுக்கோங்க: ட்ரை மேங்கோ பவுடர், கரம் மசாலா, சாட் மசாலா, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய்த்தூள், சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு, கடல மாவு, பிரெட் கிரம்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சிக்கோங்க நல்லா. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் நாளைக்கே ட்ரை பண்ணுங்கள். இதில் தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. இந்த உருளைக்கிழங்குக்கு இருக்கிற ஈரப்பதமே போதும். பாருங்கள், இதை நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான ஷேப். நான் கொஞ்சம் எலாங்கேட்டடாக பண்ணுறேன். இந்த மைதா கரைச்ச இதில் டிப் பண்ணுங்கள். பிரெட் கிரம்ஸில் ரோல் பண்ணுங்கள். இன்னொன்று செஞ்சு காட்டுறேன். பாருங்கள், ஒன்று செய்கிறேன். அந்த மைதா கரைசலில் டிப் பண்ணிவிட்டு பிரெட் கிரம்ஸில் ரோல் பண்ணுங்கள். இப்படியே எல்லாம் செஞ்சு ஒவ்வொன்றா வச்சுட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்தால் நம்ம பொட்டேட்டோ நக்கட்ஸ் ரெடி. இங்கே பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒவ்வொன்றா போட்டு எடுக்க வேண்டியது தான். நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆனதும் பாருங்கள், இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக ஆனதும் எடுத்துடுங்க. எல்லாமே பொரிச்சிட்டு உங்களை பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரொம்ப சுவையான ஸ்நாக் ஐட்டம் ரெடி ஆகிடுச்சு. பொட்டேட்டோ நக்கட்ஸ் எவ்வளோ கோல்டன் ப்ரௌன் கலரில் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். இது சாஸ் தொட்டு சாப்பிட்லாம். இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் சிம்பிளை டச் பண்ணிங்கன்னா ஃபர்தர் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். தேங்க்யூ.